கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இறைமகன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் கூட 2 விதமான வாசல்களை குறித்து உங்கள் மத்தியிலே நான் பேசுவதிலே கர்த்தருக்குள்ளே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒன்று அடைக்கப்பட்ட வாசல், இன்னொன்று திறந்த வாசல். ஒருவேளை உங்களுக்கு விரோதமாக அனைத்து வாசல்களும் அடைக்கப்பட்ட நிலைமையில நீங்க இருக்கலாம். பிரதர், நான் ஒரு தொழிலை செய்து என் வாழ்க்கையை முன்னேற்றலாம் என்று தான் நினைக்கிறேன். ஆனால் எனக்கு வருகிற அத்தனை வாசல்களுமே அடைக்கப்பட்டு போய் தான் இருக்கிறது. ஒருவேளை அப்படிப்பட்ட அடைக்கப்பட்ட சூழ்நிலையில ஒருவேளை இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கலாம். ஒருவேளை மனிதர்கள் உங்களுக்கு விரோதமான வாசல்களை அடைக்கலாம். ஒருவேளை நண்பர்கள் உங்களுக்கு விரோதமான வாசல்களை அடைக்கலாம். ஒருவேளை நீங்கள் நம்பிக்கையாய் நினைத்தவர்களும் கூட உங்களுக்கு விரோதமான வாசல்களை அடைக்கலாம். அப்படி அடைக்கப்பட்ட சூழ்நிலையிலே நம்பிக்கை இழந்து போய் ஒருவேளை விரக்தியுடன் இன்னைக்குத்தான் எனக்கு ஒரு திறந்த வாசல் வரும் என்று சொல்லி விரக்தியோடு இருக்கிறீங்களா? உங்களுக்கு ஒரு நற்செய்தி இந்த நாட்களில் நான் சொல்லுகிறேன். அவரே உங்களுக்கு வாசலா இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அதைத்தான் வேதம் சொல்லுகிறது. யோவான் எழுதின சுவிசேஷம் 10வது அதிகாரம் 9வது வசனம் வேதம் சொல்லுகிறது, நானே வாசல், என் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலே வாசலாய் இருப்பார் என்று சொன்னால் அதை அடைப்பவன் யார் என்று வேதம் சொல்லுகிறது. இதோ அவர் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிற தெய்வம், பூட்டக்கூடாதபடி திறக்கிற தெய்வம் என்று வேதம் சொல்லுகிறது. இரண்டாவது ஒரு வாசலை குறித்து நான் சொல்லுகிறேன். அதுதான் திறந்த வாசல். யாருக்கு ஏன் இந்த திறந்த வாசல்? அன்றைக்கு பிலதெல்பியா சபை குறித்து வேதம் சொல்லுகிறது, உன் கிரியைகளை நான் அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்ச பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என்னுடைய வசனத்தை அப்படியே கை கொண்டபடியினாலே இதோ உனக்கு முன்பாக திறந்த வாசலை வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான் என்று வேதம் சொல்லுகிறது. ஒருவேளை உங்களுக்கு வாழ்க்கையில திறந்த வாசல் வர வேண்டும் என்று நீங்க காத்திருக்கிறீர்களா? ஒரு 3 காரியத்தை நான் சொல்லுகிறேன். முதலாவது, எந்த ஒரு தேவ பிள்ளை தன்னுடைய கிரியைகளினாலே தேவனை மகிமைப்படுத்த ஆரம்பிக்கிறானோ அவனுக்கு திறந்த வாசல். இரண்டாவது, எந்த ஒரு தேவ பிள்ளை இயேசு என்கிற நாமத்தை மறுதலியாமல் இயேசு என்கிற நாமத்திற்காக வாழ்ந்து காட்டுகிறானோ, இயேசு என்கிற நாமத்தை தன்னுடைய வாழ்க்கையில மகிமைப்படுத்துகிறானோ அவனுக்கு தாயா திறந்த வாசல். மூன்றாவது, பைபிள் சொல்லுகிறது, அவருடைய வசனத்தை எந்த ஒரு தேவ பிள்ளை கை கொள்ளுகிறானோ அவனுக்கு தாயா திறந்த வாசல். இன்றைக்கு அநேக நேரங்களிலே நாம் வசனத்தை கேட்டு பழகியிருக்கிறோம், வசனத்தை வாசித்து பழகியிருக்கிறோம். ஆனால் இந்த நாட்களிலே ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற காரியம் என்னவென்றால், வசனத்தை நம்முடைய வாழ்க்கையில கை கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அப்படி வசனத்தை உங்க வாழ்க்கையில நீங்க கை கொள்ளுவீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாகவே ஆண்டவர் உங்களுக்கு ஒரு திறந்த வாசலை கொடுப்பதற்கு அவர் போதுமான தேவனாய் இருக்கிறார். இந்த காரியத்தின்படி எந்த ஒரு தேவ பிள்ளை தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறானோ அவனுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் அடைத்திருக்கிற வாசல்களை திறந்து ஒரு திறந்த ஆசீர்வாதத்தின் வாசலுக்குள்ளாக கர்த்தர் அவனை நடத்துவதற்கு அவர் போதுமான தேவனாய் இருக்கிறார். இந்த வசனத்திற்கு நம்மை அர்ப்பணிப்போம். நமக்கு ஒரு திறந்த வாசலை தேவன் நமக்கு முன்பாக வைத்திருக்கிறார். அதன் வழியாய் நாம் செல்லுவோம், வெற்றி உள்ள ஒரு வாழ்க்கை வாழுவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.